Krishna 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 Hare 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 Rama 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 Hare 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 Rama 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 Hare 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 Krishna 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 Hare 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 Rama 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 Hare Hare हरे कृष्णा हरि बोल हरे Hare कृष्णा Krishna. माताजी प्रणाम्स कुमुदा माताजी நல்லபடியா சாண்டிங் பண்ணி கொடுத்தீங்க பகவானோட அனுகிரகம் ஹரே கிருஷ்ண சிவகாமி மாதாஜி பிரणाम्स हरे कृष्ण माता जी। हरे कृष्णा माताजी हरे कृष्णा उषा माताजी प्रणाम्स Hare Krishna. हरे कृष्णा हरे कृष्णा उमापति शिव प्रभु जी कुमार प्रभु जी प्रणाम्स हरे कृष्णा ஓகே பகவானோட அனுகிரகத்தில் நம்ம இன்னைக்கு 10th சாப்டர் நம்ம பார்க்க போகிறோம் சரியா ஹரிபோல் நம்ம ஏற்கனவே சதுர்ஸ்லோகி வரைக்கும் நேற்றுக்கு நம்ம பார்த்தோம் இன்னைக்கு நம்ம அதை அப்படியே நம்ம கண்டினியூ பண்ணுவோம் அதுக்கு முன்னாடி மங்களத்தில் நான் பகவானோட அனுகிரகத்தில் ஓம் நமோ பகவதே வாசுதேவாய ஓம் நமோ பகவதே வாசுதேவாய ஓம் நமோ பகவதே वासुदेवाय ॐ अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मिलितं येन तस्मै श्रीगुरुवे नमः श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कदा मह्यं ददाति स्वपदान्तिकं वन्देऽहं श्रीगुरु श्रीयुतपदकमलं श्रीगुरुन् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधा कृष्णपादान् सहगण ललिता श्रीविशाखान्वितांश्च हे कृष्ण करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेश गोपिकान्त राधाकान्त नमोस्तुते तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुदे देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरूपस्य कृपा सिन्धुभयेव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः नमो विष्णुपादाय कृष्णप्रस्थाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पौषत्य देशतारिणे जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्तवृंद हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा हरि बोल हरे कृष्णा माताजी हरे कृष्णा ஓகே நம்ம இப்போ கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணுவோம் நேற்றுக்கு நம்ம வந்துட்டு சதுஸ்லோகி வரைக்கும் நம்ம பார்த்தோம் சரிங்களா அதாவது பகவான் தான் சுப்ரீம் அவங்க கிட்ட இருந்தா எல்லாமே உருவாகி இருக்கு அப்படின்றத பார்த்தோம் அவங்க தான் சோர்ஸ் சரிங்களா எல்லாத்துக்கும் அவங்க தான் காரணம் அப்படின்றத பார்த்தோம் அதுக்கப்புறம் அந்த மாதிரி யார் தெரிஞ்சுக்கிறாங்களோ அவங்க வந்து அதாவது ஜட ஆன்மீக உலகங்கள் அனைத்திற்கும் மூலம் நானே அப்படின்றத பகவான் இதில் குறிப்பிட்டிருந்தாங்க இல்லைங்களா உபதேசம் கொடுத்துருந்தாங்க எல்லாமே அவங்க கிட்ட இருந்து தான் வந்திருக்கு அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க இதை யார் நல்லா இதயபூர்வமாக தெரிஞ்சுக்கிறாங்க யார் நல்லா தெரிஞ்சுக்கிறாங்க அவங்க இதயபூர்வமான வழிபாட்டு முறையை எடுக்கிறாங்க அப்படின்றத பார்த்தோம் சரிங்களா அப்படி இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க எப்பயும் அவங்களோட சிந்தனைகள் பகவான் மேலே இருக்கும் அவங்க வாழ்க்கையை பகவானோட தொண்டுக்காக அர்ப்பணம் பண்ணியிருப்பாங்க பகவானை பற்றி பேசுறதுலையும் பகவானோட உபதேசங்களை பற்றி உரையாடுறதுலையுமே அவங்களுக்கு திருப்தியும் ஆனந்தமும் கிடைக்குது அப்படின்றத பார்க்குறோம் சரிங்களா அதுக்கப்புறம் அந்த மாதிரி இடையராது யார் ஈடுபட்டிருக்காங்களோ பக்தி தொண்டில் அவங்களுக்கு என்ன பகவானை அடையிறதுக்கு தேவையான ஞானத்தை பகவானே கொடுக்குறாங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம் சரிங்களா அப்போ அந்த விசேஷ கருணை அவங்களுக்கு கொடுக்குறாங்க பகவான் அப்போ ஏன்னா அவங்க இதயத்தில் இருக்காங்க எல்லாரோட இதயத்துலேயும் பகவான் வந்து பரமாத்மாவாக இருக்காங்க விட்னஸாக இருப்பாங்க நம்ம பக்தி பண்ணாத வரைக்கும் அதுக்கப்புறம் நமக்கு வந்து அவங்க வந்து பரமாத்மாவா அதாவது ஒரு வெல்விஷிங் ஃப்ரெண்டாக இருந்து நமக்கு என்ன வேணுமோ அதை அழகாக செஞ்சு கொடுப்பாங்க சரிங்களா அதுதான் அதாவது ஸ்பிரிச்சுவலாக ப்ராக்ரஸ் அவங்கள வந்து அடைய வேண்டிய இடத்தை அவங்களோட இடத்தை நமக்கு காமிச்சு கொடுப்பாங்க சரிங்களா அப்போ என்ன செய்கிறாங்க நம்மக்கிட்ட இருக்கிற அந்த அறியாமை அப்படின்றத போக்கி ஞானத்தை கொடுக்குறாங்க அப்படின்றத பார்க்குறோம் அறியாமை இருளாகவும் ஞானத்தை நம்ம வந்து வெளிச்சமாகவும் பார்க்குறோம்
ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது எப்படி இருக்கும் அவங்களோட ஒரு பக்தரோட நிலை எப்படி இருக்கும் அப்படின்னா, எப்பயுமே நான் வந்து பகவானோட ப்ரொடெக்ஷன்ல இருக்கேன் அப்படின்றத அவங்க எப்பயுமே அவங்க உணர முடியும். அதனால அவங்களுக்கு எப்பயுமே அமைதி ஏற்படும் அப்படின்றத பார்க்குறோம். சரிங்களா? இப்போ அர்ஜுனனோட ஸ்லோகம் தான் நம்ம பார்க்க போகிறோம், ப்ரேயர்ஸு. யாருக்கும் வாசிக்க விருப்பம் இருக்கா? யாரும் இன்னைக்கு ஜாயின் பண்ணல. வாசிக்கிற டிவோட்டீஸ்லாம். குமுதா மாதாஜி வாசிக்க மாதாஜி. வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அர்ஜுன உவாச பரம் பரபிரம்ம பரம் தாம பவித்ரம் பரபம் பரமம் படிவான் புருஷம் சாஸ்வதம் திவ்யமாதி தேவ மஜம் அகுஷ்தத்வாம் புருஷ சர்வே தேவ நாரத சாதா அசிதோ தேவலோ வியாஷ சைவம் சைவ பிரவிஷ்வீஷ மே. அர்ஜுனன் கூறினான், நீயே பரபிரம்மம், உன்னத இருப்பிடம், மிகவும் தூய்மையானவர், பரம சத்தியம், நீயே நித்தியமானவர், திவ்யமானவர், ஆதி தேவர், பிறப்பற்றவர். நாரதர், அசிதர், தேவலர், வியாசர் போன்ற மிகச்சிறந்த ரிஷிகளும் உறுதி செய்துள்ளனர். இப்போது நீரே இதனை எனக்கு அறிவித்துள்ளீர். ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ண மாதாஜி. பிரணாம்ஸ். இப்ப அர்ஜுனனோட பிரேயர்ஸ் தான் நம்ம பாக்குறோம். சரிங்களா? அவங்க என்ன சொல்லியிருக்காங்க இதுல, பிரேயர்ஸ்லாம் ரொம்ப முக்கியம். ஏன்னா பகவானை ரியலைஸ் பண்ணி டிவோட்டிஸ் வந்து அந்த பக்தியை ரியலைஸ் பண்ணி சொல்றதுதான் பிரேயர்ஸ். சரிங்களா? ஸோ இவ்வளவு உபதேசங்களையும் கேட்டதுக்கு அப்புறம் முக்கியமா இந்த 4 சதுர்ஸ்லோக்கிய அர்ஜுனர் நிறைய கேட்டதுக்கு அப்புறம் அவங்க என்ன சொல்றாங்க, இங்க அவங்களோட பொசிஷன் மாறுது. ஃபர்ஸ்ட் 2 பேரும் ஃப்ரெண்ட்ஸா இருந்தாங்களா, எப்பயுமே ஃப்ரெண்ட்ஸ் தான். சரிங்களா? பகவானும் அர்ஜுனனும். அதுக்கப்புறம் பகவான் வந்து குருவா ஏத்துக்கிட்டாங்க அவங்க. சரிங்களா? செகண்ட் சாப்டர்ல நம்ம பார்த்தோம், கார்பண்ய தோஷ ஸ்லோகத்துல. அதுக்கப்புறம் இந்த ஸ்லோகத்துல அவங்க வந்து பகவான் சுப்ரீம் அப்படின்றத அவங்களோட புரிதல் இருக்கு அப்படின்றத பார்க்குறோம். அர்ஜுனருக்கு ஏற்கனவே இதெல்லாம் தெரியும். இந்த ப்ராக்ரஸ் நமக்கு வரணும். சரிங்களா? நம்ம ஃபர்ஸ்ட் பகவானை சைத்திய குருவா நம்ம எடுத்துக்கிறோம். இது எப்பயுமே சைத்திய குரு பகவான் தான் நமக்கு மூல குரு. சரிங்களா? அவங்க கிட்ட இருந்தா எல்லாமே நமக்கு ஞானம் எல்லாமே. அதுக்கப்புறம் தீக்ஷா குரு மூலியமா, சிக்ஷா குரு மூலியமா நமக்கு கிடைக்கும். சரிங்களா? பரம்பரையில. ஸோ அந்த மாதிரி பகவான் அவங்கள நம்ம குருவா எடுத்துக்கிறோம். அதுக்கப்புறம் அர்ஜுனருக்கு இப்போ எப்படி ஒரு ரியலைசேஷன் இருக்கோ அதே ரியலைசேஷன் நமக்கு இருக்கணும். சரிங்களா? என்ன சொல்லியிருக்காங்க, நீரே பரம்பிரம்மன் அப்படின்னு சொல்றாங்க. உன்னத இருப்பிடம், தூய்மையானவர், பரம சத்தியம் அப்படின்றத சொல்றாங்க. நீரே நித்தியமானவர், எப்பயும் இருக்கிறவங்க, திவ்யமானவங்க, தெய்வீக நிலையில் இருக்கிறவங்க, ஆதி தேவர், தேவர்களுக்கெல்லாம் தேவர் அவங்க. சரிங்களா? ஆதி தேவர், பிறப்பற்றவர், பிறப்பு அதெல்லாம் வந்து ஆரம்பம் அதெல்லாம் பகவானுக்கு கிடையாது, மிக பெரியவர். சரிங்களா? சுப்ரீம் அவங்க. உண்மை பற்றி இந்த உண்மையினை நான் மட்டும் தெரிஞ்சுக்கல, இப்போ அவங்களுக்கு மட்டும் அது அதை புரிஞ்சுது அப்படின்னு சொல்ல. இதை வந்து ஏற்கனவே யாரெல்லாம் சொல்லியிருக்காங்களா, நாரதர், அசிதர், தேவர், வியாசர் அப்படின்ற இந்த மாதிரி மிக சிறந்த ரிஷிகள் இதை உறுதி பண்ணியிருக்காங்க, பகவான் தான் சுப்ரீம் அப்படின்றத. இப்போ இதை நீங்களே எனக்கு சொல்லியிருக்கீங்க, இந்த சதுர்ஸ்லோகி மூலியமா, பகவத்கீதை மூலியமா நீங்களே எனக்கு சொல்லியிருக்கீங்க அப்படின்றதையும் அர்ஜுனர் சொல்றாங்க. இப்ப இதுல இருந்து நம்மளுக்கு என்ன தெரியுதுன்னா, பகவான் தான் சுப்ரீம் அப்படின்றது நமக்கு தெரியுது. இது ஒரு ரெஃபரன்ஸ். சரிங்களா? யாராவது வந்து கிருஷ்ணா நம்ம பகவான் சொல்றோம்னு வச்சுக்கோங்களேன், எப்படி சொல்ற அப்படின்னு நம்ம கிட்ட யாராவது கொஸ்டின் கேட்டாங்க, இந்த ஸ்லோகத்தை நம்ம ரெஃபரன்ஸ் கொடுக்கணும். இந்த மாதிரி அர்ஜுனர் சொல்லியிருக்காங்க, இதுக்கு முன்னாடி ரிஷிகள் எல்லாமும் சொல்லியிருக்காங்க, பகவானேவும் சொல்லியிருக்காங்க, அவங்க கிட்டே தான் எல்லாமே தொடங்கியிருக்கு அப்படின்றத. அதனால அவங்க தான் சுப்ரீம் பர்சன் ஆஃப் காடட் அப்படின்றத நம்மளுக்கு சொல்ல தெரியும். சரிங்களா? சொல்ல தெரியணும், ஃபர்ஸ்ட் நம்ம அதை ஏற்றுக்கணும். சரிங்களா? ஏன்னா இவ்வளோ பேர் சொல்லிட்டாங்க, நாரதர், அசிதர், தேவலர், வியாசர் சொல்லிட்டாங்க, பகவானே சொல்லிட்டாங்க, அர்ஜுனரும் சொல்லிட்டாங்க. இதுக்கப்புறமா எனக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்னு நம்ம இருந்தோம்னா அது வந்து சிரமம். சரிங்களா? ஏன்னா ஏதாவது ஒரு வகையில நம்ம நம்பிதான் ஆகணும். எதனாலனா நம்ம வந்து ட்ரெயின்ல போறோம், பஸ்ல போறோம், ஃப்ளைட்ல போறோம். சரிங்களா? ஏன் கார்ல போறோம், ஸ்கூட்டர்ல போறோம், சைக்கிள்ல போறோம், எது வேணாலும் வச்சுக்கலாமே. அதே மாதிரி ஹோட்டல்ல போய் சாப்பிட போறோம். சரிங்களா? எல்லாமே நம்பிக்கையின் அடிப்படையில் தானே ஓடிட்டு இருக்கு. ஒரு ஃப்ளைட்ல ஏறி உட்காரோம், இல்லை ட்ரெயின்ல ஏறி உட்காரோன்னா அவங்க வந்து நம்மளை கொண்டு போய் பத்திரமா இறக்கி விட்டுருவாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையில தான் ஏறும். இத்தனைக்கும் மனிதர்கள் தான் ஓட்டுறது. இருந்தாலும் ஒரு நம்பிக்கை, சரி நம்மளை கொண்டு போய் கரெக்டாக நம்ம போய் சேர விட்டுருவாங்க.
அதே மாதிரி சாப்பிடுறோம். கண்டிப்பா உணவு வந்து தூய்மையானதா இருக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில அதை எடுத்துக்கிறோம் இல்லைங்களா? ஸோ இந்த மாதிரி மனிதர்கள் மேலேயே நம்ம என்ன பண்றோம்? நம்பிக்கை வைக்கிறோம். அப்படி இருக்கும்போது அர்ஜுனர், நாரதர், அசித்தர், தேவலர், வியாசர்லாம் சொல்றாங்க, பகவானேவே சொல்றாங்க. அதை நம்ம வந்து ஏத்துக்கல அப்படின்னா அது நம்மளோட அறியாமை அப்படின்றதுதான். இன்னொன்னு என்ன அப்படின்னா, இவங்கெல்லாம் சொல்லிட்டாங்க. இப்போ நான் வந்து இப்ப நம்மளால எப்படி கண்டுபிடிக்க முடியும்? வேற நமக்கு என்ன சோர்ஸ்? யாரு சுப்ரீம்ன்றது தெரிஞ்சுக்கிறதுக்கு? இல்ல இல்லையா? மறுபடியும் நம்ம என்ன பண்ணணும்? வேதத்தை படிக்கணும். வேதம் மூலியமா தான் நம்ம தெரிஞ்சுப்போம். வேதம் பகவான் கொடுத்தது. ஸோ எல்லாத்தையும் நம்ம ஆராய்ஞ்சு பார்த்து ரொம்ப தெளிவா நம்ம ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும். என்னன்னா, கிருஷ்ணா தான் சுப்ரீம் அப்படின்றது. சரிங்களா? ஏற்கனவே கவர்மெண்ட் போட்டு வச்ச ரோட்ல நம்ம என்ன பண்ணணும்? டிராவல் பண்ணணும். அத விட்டுட்டு நானே ரோடு போட்டு நானே ஒரு ஊர போய் சென்று போய் அடையிறேன் அப்படின்றது நடக்காத காரியம். இல்லைங்களா? அதனால எப்பயுமே இவங்கலாம் சொல்லிட்டாங்களா? இவங்கலாம் எவ்வளோ உயர்ந்தவங்க. நம்ம அத ஃபாலோ பண்ணணும். அவ்வளோதான். ரொம்ப சிம்பிள். அந்த மாரி நம்ம சிம்பிளா நம்ம வந்துட்டு நம்ம லைஃபை லீட் பண்ணோம்னா ரொம்ப நல்லா இருக்கும் நம்ம லைஃபே. சரிங்களா? அதனால அவசியம் பகவான கிருஷ்ணர் சுப்ரீம்ன்றத எடுத்துக்கிட்டு நம்ம என்ன பண்ணணும்? பக்தி பண்ணணும். இத வந்து என்ன பார்க்குறோம் அப்படின்னா, பகவான வந்து அவங்க வர்ணிக்கிறாங்க. சரிங்களா? அவங்களோட குணங்கள். அவங்க தான் பரபிரம்மம், பரந்தாமம் அப்படின்றதெல்லாம். அதுக்கப்புறம் அத வந்து மத்த ரிஷிகளும் அத உறுதிப்படுத்தியிருக்காங்க அப்படின்றத இந்த ஸ்லோகத்துல நம்ப பார்க்குறோம். பவித்ரம் அப்படின்னா தூய்மையானவங்க பகவான். சரிங்களா? அவங்கள பத்தி தெரிஞ்சுக்கிறவங்களும் தூய்மை அடையறாங்க. அதுதான். எவ்வளோக்கெவ்வளோ நம்ம பகவானை பத்தி கேட்குறோமோ, தெரிஞ்சுக்கிறோமோ, அவ்வளோக்கெவ்வளோ நம்மளுக்கும் தூய்மை அப்படின்றது தான். சரிங்களா? பியூரிஃபை ஆகுறோம். கண்டிஷன்ஸ்லேருந்து லிபரேஷனுக்கு நம்மளுக்கு ப்ராக்ரஸ் கிடைக்குது. கிருஷ்ணர் பரபிரம்மன். உடல் தேவைகளிலிருந்து பிறப்பிறப்பிலிருந்து சுதந்திரமானவங்க அப்படின்றத நமக்கு தெரிஞ்சுக்கிறோம் இந்த ஸ்லோகத்துல. இப்போ 10.14 ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா. ருக்மிணி மாதாஜி இருக்கீங்க, ஸ்ரீ வித்யா மாதாஜி இருக்கீங்க, யார் வாசிச்சு கொடுக்குறீங்க? माताजी வாசி माताजी ருக்மிணி மாதாஜி வாசிச்சு கொடுக்குறீங்களா? वासिगिरि माताजी வாசிச்சு கொடுங்க. सर्वम् एतत् हृदं मन्ये यन्मां वदसि देशः न हि ते भगवन् व्यक्तिं விதுர்தேவான தானவா. கிருஷ்ணா, தாங்கள் எனக்கு கூறியவற்றை எல்லாம் உண்மை என நான் முழுமையாக ஏற்கின்றேன். பகவானே, தேவர்களோ அசுரர்களோ உமது வியக்தித்வத்தை அறிய முடியாது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இங்க வந்து பகவான் நீங்க நீங்க என்ன சொன்னீங்களோ அது எல்லாத்தையும் நான் அப்படியே ஏத்துக்கிறேன் அப்படின்னு. இதெல்லாம் என்னன்னா நம்மளோட ரியலைசேஷன் இப்படிதான் இருக்கணும். சரிங்களா? அர்ஜுனர் என்ன சொல்றாங்களோ அதெல்லாம் நமக்கும் ஏற்படணும் அந்த உணர்வு புரிதல். அப்பதான் நம்ம சரியா பகவத்கீதை கேட்குறோம் அப்படின்னு. அர்ஜுனர் கூடயே டிராவல் பண்ணணும். சரிங்களா? அதுலேருந்து டிவியேட் ஆயிட்டோம் அப்படின்னா திருதராஷ்டிர பக்கம் போயிடுவோம். சரிங்களா? அது வேண்டாம் நமக்கு. அதனால நம்ம அர்ஜுனர் கூடயே நம்ம டிராவல் பண்ணுவோம். அப்ப ஏற்கிறேன் அப்படின்னாங்க. பகவானே தேவர்களோ அசுரர்களோ கூட உங்களோட இவ்வளவு உயர்ந்த வியக்துவத்தை சுப்ரீமசியை தெரிஞ்சுக்க முடியாது அப்படின்றத இங்க நம்ம பார்க்கணும். சரிங்களா? அப்ப அர்ஜுனர் கிருஷ்ணரின் எல்லா வாக்கியங்களையும் உண்மை என்று ஏற்றுக்கொள்கிறார். அவங்க என்ன உபதேசம் கொடுக்குறாங்களோ அது எல்லாத்தையும் அப்படியே அர்ஜுனர் வந்து ஏத்துக்கிறாங்கன்றத பார்க்கணும். பகவத்கீதை சரியாக புரிந்து கொள்ள ஒருவர் அர்ஜுனனின் பாதையை பின்பற்ற வேண்டும். சரிங்களா? நம்ம அதை தான் ஃபாலோ பண்ணணும். அர்ஜுனர் பகவத்கீதை முழுவதுமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். சில பகுதிகளை ஏற்றுக்கொண்டு மற்ற பகுதிகளில் நிராகரிப்பது அபராதம் ஆகும் அப்படின்றதையும் பார்க்கணும். சரிங்களா? முழுசா அது என்ன இருக்கோ அதை மெசேஜ் பகவானோட உபதேசம் அதை நம்ம என்ன பண்ணக்கூடாது, ஓரளவு நான் எடுத்துக்கிறேன் ஓரளவு எடுத்துக்க மாட்டேன் அப்படின்றதெல்லாம் இல்லாம பரிபூர்ணமா நம்ம அதை ஏத்துக்கணும். அதுவும் அர்ஜுனர் மாதிரி ஏத்துக்கணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? 10.15 ஸ்லோகம். ஸ்ரீ வித்யா மாதாஜி வாசிச்சு கொடுக்குறீங்களா? ஓகே, மாதாஜி மியூட்ல இருக்காங்க. குமுதா மாதாஜி வாசிக்கிறீங்களா? ஓகேங்க ஹலோ வாசிக்கிற மாதாஜி. ஸ்ரீ வித்யா மாதாஜி ஒரு நிமிஷம். குமுதா மாதாஜி அன்மியூட் பண்ணிருக்காங்க, கேட்டுக்கலாமா அவங்க கிட்ட? சரிங்க. ஓகேங்க. ஸ்ரீ வித்யா மாதாஜி வாசிச்சு கொடுக்குறீங்களா? हरे कृष्णा माता जी. सॉरी माता जी. स्वयमेवात्मनात्मानं वेत्त्वं पुरुषोत्तम
பூதபாவனபூதேஷு தேவதேவ ஜகத்பதே உத்தம புருஷரே, அனைத்திற்கும் மூலமே, அனைவருக்கும் இறைவனே, தேவர்களின் தேவரே, அகிலத்தின் இறைவனே, உண்மையில் உமது சுய அந்தரங்க சக்தியின் மூலம் நீரே உம்மை அறிவீர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அப்புறம் இதெல்லாம் அர்ஜுனரோட பிரேயர்ஸ். சரிங்களா? பகவானை குளோரிஃபை பண்ணி அழகா அவங்க சொல்ற பிரேயர்ஸ். உத்தம புருஷரே அப்படின்னு சொல்றாங்க. அனைத்திற்கும் மூலமே, அவங்க கிட்ட இருந்தானே எல்லாமே உருவாகி இருக்கு. அதனால அனைவருக்கும் அவங்கதான் இறைவன், எல்லாருக்கும். இந்த நிலை என்னைக்குமே மாறாது. எப்பயுமே இந்த நிலை மாறாது. இப்போ கொஞ்ச காலத்துக்கு கிருஷ்ணா இருக்காங்க, அப்புறம் வேற யாரோ வருவாங்க, இல்லை இதுக்கு முன்னாடி வேற யாரோ இருந்தாங்க, அந்த மாதிரி கிடையாது. சரிங்களா? எப்பயுமே எல்லாருக்கும், எல்லா உயிரினங்களுக்கும், சரிங்களா, அமீபா பாக்டீரியாலேருந்து ஆரம்பிச்சு எல்லா அதான் லிவிங் என்டிட்டி எல்லாருக்குமே அவங்க தான் இறைவன். தேவர்களின் தேவரே, தேவர்களுக்கெல்லாம் உயர்ந்த தேவர் அவங்க தான். ஏன்னா அவங்ககிட்ட இருந்தால் எல்லாமே வந்திருக்கு. அகிலத்தின் இறைவனே, உண்மையில் உமது சுய அந்தரங்க சக்தியின் மூலம் நீரே உண்மை அறிவீர். பகவானோட அந்த சுப்ரிமசி யாராலையுமே முழுமையா புரிஞ்சுக்க முடியாது. சரிங்களா? அது பகவானுக்கு மட்டுமே தெரியும் அப்படின்றத இங்க நம்ம பார்க்குறோம். சரிங்களா? இப்போ நம்ம இதுல பார்க்கலாம், கிருஷ்ணருக்கு மட்டும்தான் அவரை பற்றி முழுமையாக தெரியும், அல்லது அவரது பக்தர்களுக்கு. அப்புறம் பானஃபைட் பரம்பரால வர ஆச்சாரியர்கள்லாம் பகவானோட அந்தரங்க லீலைகள்லாம் அவங்களால புரிஞ்சுக்க முடியும், அவங்களோட சுப்ரிமசியை தெரிஞ்சுக்க முடியும். சரிங்களா? அதுதான் நம்ம இங்க பார்க்குறோம். கிருஷ்ணர் ஜெகத்பதி, பகவத்கீதையின் உபதேசத்தின் மூலம் உலகத்தை பாதுகாக்கிறார் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அவங்க தான் உலகத்தை உருவாக்கி இயக்கி அதுக்கப்புறம் அதை அனிகுலேட் பண்றாங்கன்றது. 10.16 ஸ்லோகம் குமுதா மாதாஜி வாசிச்சு கொடுக்குறீங்களா? ஓகே மாதாஜி. ஹரே ஹரே கிருஷ்ணா. ராம். ஹரே கிருஷ்ணா. வக்துமர்ஹஸ்ய ஷேன திவ்யஹஸ்தாத்மவிபூ சதய யாபி விபூ திபி ஸ்திரீகாணி மா மஷ்யதம் வியாபிய திஸ்தஷி. எந்த வைணவங்களில் இந்த உலகம் முழுவதும் தாங்கள் வியாபித்து, எந்த வைபவங்களிலால் இந்த உலகம் முழுவதும் தங்கள் வியாபித்து இருக்கின்றீர்களோ, தங்களுடைய அந்த திவ்யமான வைபவங்களை தயவு செய்து எனக்கு விவரமாக கூறுங்கள் என்று சொல்கிறார். ஹரே கிருஷ்ணா. இந்த இடத்துல அர்ஜுனர் சொல்றாங்க அவங்களோட வைபவங்களை, சரிங்களா, ஏன்னா இந்த அத்தியாயத்தோட தலைப்பு அதுதான் இல்லையா, பகவானோட பூர்ணத்தின் வைபவம், அப்பலன்ஸ் தான் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். இந்த உலகம் முழுவதும் வியாபிச்சிருக்காங்கன்றதை நம்ம நிறைய இடத்துல பார்த்துட்டு இருக்கோம் இல்லைங்களா. பகவான் எல்லாத்துலயும் ஊடுருவி இருக்காங்க, பகவான் இல்லாத இடம் கிடையாது. அச்சித்து சித்து எல்லாத்துலயும் இருக்காங்க. அதுவும் 9th சாப்டர்லயும் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, பகவான் வந்து எல்லாத்துலயும் வியாபிச்சிருக்காங்கன்னு. அப்ப அந்த திவ்யமான வைபவங்களை எனக்கு சொல்லுங்க, எப்படிலாம் நீங்க எல்லாத்துலயும் ஊடுருவி இருக்கீங்க, அது எனக்கு விவரமா சொல்லுங்க. எல்லாத்துலயும் நீங்க இருக்கீங்கன்னா அது எப்படி உணர்றது? இப்ப வந்து நிறைய விஷயங்கள் பார்க்குறோம் இல்லைங்களா, சித்து அச்சித்து ரெண்டுமே. அதெல்லாம் பகவான் எப்படி அதில் ஊடுருவி இருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் இல்லையா. அதை வந்து அர்ஜுனர் கேட்குறாங்க. இதுதான் ஆரம்ப நிலை இதுக்கு விஸ்வரூப தரிசனத்துக்கு. சரிங்களா? அதுக்கப்புறம் தான் அதை வந்து அப்படியே ரூபமாக பகவான் காமிப்பாங்க. அர்ஜுனன் முழுவதுமாக ஒப்புக்கொண்டார். அவர் மற்றவர்களின் நலனுக்காக கேட்கிறார். சரி, இந்த மாதிரி கேட்குறாங்க இல்லையா, சந்தேகத்தில் கேட்குறாங்களா, பகவானே நீங்கள் எல்லாத்துலேயும் ஊடுருவி இருக்குன்னு சொன்னீங்க, எனக்கு அதில் டவுட்டாக இருக்குது, காமிங்க சொல்லுங்க அப்படின்னு. இல்லை, அப்படி கிடையாது. மற்றவங்களுக்கு இப்போ நிறைய பேருக்கு நம்பிக்கை இல்லாமல் இருக்காங்க இல்லையா, பகவான் அப்படின்றதெல்லாம் கிரந்தம் இருக்கு, சாஸ்திரம் இருக்கு, இதெல்லாம் நம்பிக்கை இல்லாமல் இருக்கிறவங்கெல்லாம் நம்பணும், நல்லபடியாக அவங்களாம் பக்தி பண்ணணுன்றதுக்காக கேட்குறாங்க. சரிங்களா? எவ்வாறு அருவபிரமன் எங்கும் வியாபித்திருக்கும் தன்மை பகவானது தனிப்பட்ட நபர் ரூபத்தில் அடங்கியுள்ளது அப்படின்னு நம்ம இங்கே பார்க்குறோம். பகவானோட சக்தி எல்லாத்துலேயும் இருக்கு. ஆனால் அந்த ஒளி யாருக்கிட்டேருந்து வந்திருக்கு, பகவானோட திருமேனிலேருந்து தான் வந்திருக்குன்றதை பார்க்குறோம். சரிங்களா? இப்போ அடுத்தது ருக்மிணி மாதாஜி வாசிச்சு கொடுக்குறீங்களா 17th ஸ்லோகம்? வாசிக்கிறேன் மாதாஜி. வாசிச்சு கொடுங்க. ஹரே கிருஷ்ணா. கதம் வித்யாம் அகம் யோகிம் ஸ்வாம் சதா பரிச்சிந்தயன் கேஷு கேஷு ச பாவேஷு சிந்தியோ அசி பகவன் மயா. உன்னத யோகியாகிய கிருஷ்ணரே, நான் உம்மை இடையராது நினைப்பதும் அறிவதும் என்னென்னம். பகவானே, வேறு எந்தெந்த உருவங்களில் உம்மை நினைவிற்கொள்ள முடியும்?
ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி ஹரே கிருஷ்ணா. எனக்கு ரொம்ப பிடிச்ச ஸ்லோகம் இதுவும் அடுத்த ஸ்லோகமும். சரிங்களா? எனக்கு வந்துட்டு இந்த மாதிரி ஒரு உணர்வு வரணும் அப்படின்னு எப்பயுமே ஆசை இருக்கும். உன்னத யோகியாகிய கிருஷ்ணரே, பகவத்கீதையே பிடிக்கும், கிருஷ்ணாவே பிடிக்கும். இந்த 2 ஸ்லோகம் ரொம்ப பிடிக்கும். ஹரே கிருஷ்ணா. நிறைய ஸ்லோகம் பிடிக்கும். இதுல பாரபட்சத்துல சொல்லல. அந்த அந்த என்ன சொல்றது? இந்த மாதிரி எனக்கு அந்த உணர்வு வரணும் அப்படின்ற ஒரு ஆசை வரும்ல, அந்த மாதிரி அதுல. நான் உம்மை இடையூறாது நினைப்பதும் அறிவதும் எங்கனம் அப்படின்றது. ஏன்னா 8th சாப்டர்ல நம்ம பார்க்கிறோம், எப்பயும் என்ன உன்னோட மனசுல நினைச்சுக்கிட்டு உன்னோட டியூட்டியை செய்ய, மனதையும் புத்தியும் என் மேல நிலைநிறுத்து, பலன்களை என்கிட்ட சமர்ப்பணம் பண்ணு அப்படின்றத பகவான் சொல்றாங்கன்றத பார்க்கிறோம். அதனால எங்க என்ன இது இப்ப சதுர்சோக்கிலும் பார்த்தா இடையூறாது பக்தி அப்படின்றத பார்க்கிறோம் இல்லைங்களா? ஸோ அப்ப இடையூறாது பகவானை நினைக்கணும். அப்பனா அது எப்படி அப்படின்றது. வேறு எந்தெந்த உருவங்களில் உம்மை நினைவில் கொள்ள முடியும்? இப்ப நம்ம பார்க்குறோம், பகவான் வந்து திரிபங்கா ஃபார்ம்ல இருக்காங்க. அதே மாதிரி ஷியாமசுந்தர் ஃபார்ம்ல இருக்கு. அது ஷியாமசுந்தர் ஃபார்ம், திரிபங்கா ஃபார்ம் ஒன்று. அதாவது கையில ஃப்ளூட் வச்சுக்கிட்டு 3 பெண்டோடு இருக்கிறது தான் ஷியாமசுந்தர் ஃபார்ம், திரிபங்கா ஃபார்ம். கிருஷ்ணரோட ரூபம், புல்லாங்குழல் வாசிக்கிற கிருஷ்ணர் சொல்லுவோம் இல்லைங்களா? கால் இப்படி இதில் வச்சுட்டு இருப்பாங்க, கிராஸ்ல. இதே வந்து 400 ஃபார்ம்லயும் நம்ம பார்க்குறோம். சங்கு சக்கர கதாதாரியா இருக்கா, அதை பார்க்குறோம். சரிங்களா? இப்ப இது இல்லாம வேற என்னென்ன உருவங்கள்ல நீங்க வந்து இருக்கீங்க? நான் எப்படி உங்களை நினைவில் வச்சுக்கிறது அப்படின்றத கேட்குறாங்க. அதிக அறிவு என்றால் கிருஷ்ணரிடம் அதிகமாக ஆழ்ந்து விடுதல். ரொம்ப அழகான ஒரு ரியலைசேஷன். சரிங்களா? ரொம்ப இன்டெலிஜென்ட்னா அப்படியே ரொம்ப ஸ்மார்ட்டா இந்த மெட்டீரியல் உலகத்துல வாழறதில்ல, அதுல இல்ல. எவ்வளவுக்கு எவ்வளவு நம்ம பகவான்கிட்ட பக்தியில ஆழ்ந்திருக்கோமோ அந்த அளவு நம்ம ரொம்ப இன்டெலிஜென்ட். சரிங்களா? ஏன்னா அதுதான் செய்யணும் ஆக்சுவலா அந்த நிலை. பிரபுபத்தா மாதிரி 10.18 ஸ்லோகம். ஸ்ரீவித்யா மாதாஜி வாசிச்சு கொடுக்குறீங்களா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. பிரணாஸ் பிரபுஜி. பிரணாஸ் பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. விஸ்தரோநாத்மனோ யோகம் விபூதிம் ச ஜனார்தனா கூடிய கதைய திருப்திருச்சி ஸ்ருண்வதோ நாஸ்தி மே அமிர்தம். ஜனார்தனா, உமது வைபவங்களின் யோக சக்தியை பற்றி தயவு செய்து விவரமாக கூறவும். உம்மை பற்றி கேட்பதில் நான் ஒருபோதும் நிறைவடைவதில்லை. ஏனெனில் உம்மை பற்றி அதிகமாக கேட்கும்போது உமது வார்த்தைகளின் அமிர்தத்தை நான் அதிகமாக சுவைக்க விரும்புகிறேன். ஹரே கிருஷ்ணா. இந்த ஸ்லோகத்துல பகவான் என்ன சொல்றாங்க அப்படின்னா, உங்களோட வைபவங்கள், பகவானோட வைபவங்கள் இருக்குங்களா, அதுல யோக சக்தி பற்றி தயவு செய்து விவரமாக எனக்கு சொல்லுங்க அப்படின்றது சொல்றாங்க பகவானை பத்தி. உங்களை பத்தி கேட்கறதுல நான் ஒருபோதும் நிறைவடைவதில்லை அப்படின்றது. சரிங்களா? எப்பயுமே பகவானை கேட்கறதுல நம்மளுக்கு போதும் அப்படின்ற எண்ணமே வரக்கூடாது. இன்னும் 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 நிறைய கேட்டுட்டே இருக்கணும் பகவானை பத்தி. சரிங்களா? நிறைய இருக்கணும். அதுதான் ஒரு டிவோட்டியோட ஆசையா இருக்கும். வேற எதுவுமே அவங்களுக்கு விருப்பமே இருக்காது. சரிங்களா? எப்பயும் பகவான் சிந்தனையில பக்தி பண்ணி தன்னோட வாழ்க்கையில பகவானே டெடிகேட்டடா பக்தி பண்ணி அடையிறது. சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. சோ அந்த மாதிரி வந்துட்டு இங்க வந்து அழகா சொல்றாங்க அர்ஜுனர். சரிங்களா? உம்மை பற்றி கேட்பதில் நான் ஒருபோதும் நிறைவடைவதில்லை. ஏனெனில் உம்மை பற்றி அதிகமாக கேட்கும்போது, அந்த மாதிரி கேட்கும்போது என்ன ஏற்படுது அவங்களுக்கு? உமது வார்த்தைகளின் அமிர்தத்தை நான் அதிகமாக சுவைக்க விரும்புகிறேன். ரொம்ப அழகா சொல்லியிருக்காங்க இல்லைங்களா? பகவானோட உபதேசங்கள்லாம் எப்படி இருக்கு? அமிர்தமா இருக்கு உங்களுக்கு. அது கேட்டுக்கிட்டே இருக்கணும், ஒருபோதும் நிறைவடைவதில்ல அப்படின்றத அர்ஜுனர் சொல்லியிருக்காங்க. நமக்கும் அந்த ஒரு ரியலைசேஷன் ஏற்படணும். சரிங்களா? அப்ப கிருஷ்ணர் திவ்யமான உறவில் நுழைந்தவர்கள் அவரது லீலைகளை பற்றி வர்ணனைகளின் ஒவ்வொரு பதத்தையும் அனுபவிக்கின்றனர் அப்படின்றத நம்ம பாகவத்துல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அமிர்தத்தை பொறுத்தவரை கிருஷ்ணரை பற்றிய அனைத்து வர்ணனைகளும் அமிர்தம் போன்றதே. இந்த அமிர்தம் அனுபவிப்பதனால் உணரக்கூடியதாகும். பக்தின்றது மட்டும் வெளியிலேருந்து சொல்லி அதாவது இப்போ ஒருத்தவங்க ரொம்ப நல்லா பக்தி பண்றாங்க அப்படின்னா அந்த ரியலைசேஷன் அதை அனுபவிக்கிறாங்க இல்லையா, அதுலதான் அந்த புரிதல், அந்த உணர்தல் அது வந்துட்டு நல்லபடியா இருக்கும். சரிங்களா? ஆர்டிஃபிஷியலா வராது.
வெளியில இருந்து ஒருத்தவங்க அதாவது எப்படி சொல்றது, கிருஷ்ணா ரொம்ப வந்துட்டு ஸ்வீட், அவங்க லீலைகள்லாம் ரொம்ப அமிர்தமாட்டம் இருக்கும் அப்படின்னு இப்ப அர்ஜுனர் சொல்றாங்க. சரிங்களா? இப்ப இத நம்ம உணரணும் அப்படின்னா, நம்ம அந்த பக்தியில நம்ம நல்ல ப்ராக்ரஸ் ஆனாதான் நம்மளால உணர முடியும். அர்ஜுனன் உணர்றதுனால நம்மளால ப்ராக்ரஸ் ஆகாம உணர முடியாது. சரிங்களா? அதுதான். அதனால நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்ப அர்ஜுனர் சொல்லியிருக்காங்களா, உணர்ந்து சொல்லியிருக்காங்க. அது அமிர்தமா இருக்கு பகவானோட லீலைகள், அவங்களோட எல்லா விஷயங்களும். அப்ப அத நம்ப உணரணும் அப்படின்னா, நம்ம என்ன பண்ணணும்? நம்மளும் நல்லா பக்தி பண்ணணும். இப்ப யாராவது ஒருத்தவங்க குலோப் ஜாமுன் சாப்பிட்டு ரொம்ப நல்ல டேஸ்ட்டா இருக்குப்பா, ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னாங்கன்னா, நம்ம கேட்கும்போது நம்மளால அந்த டேஸ்ட் உணர முடியுமா? முடியாது. நம்ம சாப்பிடும்போது தான். இல்லைங்களா? அந்த மாதிரி தான். கிருஷ்ணாவ பத்தி நம்ம வந்துட்டு அமிர்தமா உணரணும்னா, நம்ம பக்தி பண்ணும்போது அத உணர முடியும். இப்ப 10.19 ஸ்லோகம். ஆ ஹரே கிருஷ்ணா மாதாஜி, படிக்கிறேன் மாதாஜி. மாதாஜி வாசிச்சு கொடுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீ பகவானுவாச்ச अन्ते कथयिष्यामि दिव्याः यात्मा विभूतयः प्राधान्यद कुरुश्रेष्ठ नास्त्यन्दो விஸ்ரஸ்ய மே. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், அப்படியே ஆகட்டும். நான் எனது தெய்வீகமான தோற்றங்களைப் பற்றி உனக்கு கூறுகின்றேன். ஆனால் நான் முக்கியமானவற்றை மட்டுமே கூறப் போகின்றேன். ஏனெனில் அர்ஜுனா, எனது வைபவங்களோ எல்லையற்றவை. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரி போல். பகவான் இதுக்கு தானே எதிர்பார்த்தாங்க இல்லையா? என்ன சொல்லியிருக்காங்க இந்த ஸ்லோகத்துல? அப்படியே ஆகட்டும். டிவோட்டீஸோட ஆசை எல்லாம் பகவானுக்கு பிடிச்ச மாதிரி தான் இருக்கும். சரிங்களா? அதுதான். ஸோ அப்ப பகவான் என்ன பண்ணாங்க, டிவோட்டீஸோட ஆசைகள் எல்லாத்தையும் நிறைவேற்றுவாங்க. ம் ஏன்னா அதுல வந்து 2 பேருதுமே ஒருமிச்சு இருக்கும் அந்த விஷயங்கள் எல்லாம். அப்படியே ஆகட்டும் அப்படின்னு சொல்லி என்ன சொன்னாங்க, நான் எனது தெய்வீகமான தோற்றங்களை பற்றி உனக்கு சொல்றேன் அப்படின்றத சொல்றாங்க. அதுல ரொம்ப முக்கியமானதை மட்டும்தான் நான் சொல்ல போறேன் உனக்கு அப்படின்றத சொல்றாங்க. ஏன்னா பகவானோட வைபவங்கள் வந்து எல்லையற்றது. சரிங்களா? பகவான்னாலே அன்லிமிட்டெட் தான். எல்லாத்துலயும். அவங்களோட குணமா இருக்கட்டும், அவங்களோட லீலைகளா இருக்கட்டும், சரிங்களா? அவங்களோட அப்ளன்சஸ் எல்லாமே எல்லையற்றது, அன்லிமிட்டெட் அப்படின்னு சொல்லணும். ஒரு வரையறைக்குள்ளார கொண்டு வரவே முடியாத அளவுக்கு அவங்களோட வைபவங்கள் இருக்கும். அதனால பகவான் இதுல என்ன சொல்றாங்கன்னா, நான் ஒரு சிலது முக்கியமானது மட்டும் நானு சொல்றேன் அப்படின்னு. ஏன்னா எல்லாத்தையும் சொன்னாங்க அப்படின்னா, பகவத்கீதை இதுலயே அப்படியே கன்டினியூ ஆயிட்டே இருந்திருக்கும். அதான். சரிங்களா? அப்போ அது வந்து குறிப்பிடுறாங்க. அர்ஜுனா, எல்லா உயிர்களின் இதயங்களிலும் வீற்றிருக்கும் பரமாத்மாவான நான், பரமாத்மா நானே. எல்லா உயிர்களின் ஆரம்பமும் நடுவும் இறுதியும் நானே அப்படின்றத இப்ப சொல்ல ஆரம்பிக்கிறாங்க பகவான். சரிங்களா? எ நிறைய இடத்துல நம்ம என்ன பார்க்குறோம்? இதயத்துல பகவான் இருக்காங்க. இந்த 10th சாப்டர்லயே நம்ம 10.10 ஸ்லோகத்திலயும் பார்த்தோம்னா, பகவான் இதயத்துல இருந்து என்ன பண்றாங்க? நமக்கு அவங்கள அடைய வேண்டிய மார்க்கத்த குடுக்குறாங்கன்றத பார்த்தோம். இங்கேயும் எல்லாரோட இதயத்திலயும் என்ன பண்றாங்க? எல்லா உயிர்கள்னா வெறும் ஹியூமன்ஸ் மட்டும் இல்ல. எல்லா உயிர்களோட இதயத்திலயும் இருக்காங்க பகவான். சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து ஆரம்பம், நடுவும், இறுதியும் பகவான் தான் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். ஆதித்யர்கள் நான் விஷ்ணு. 12 ஆதித்யர்கள்ல விஷ்ணுவா இருக்காங்க பகவான். அதே மாதிரி சூரியன். சரிங்களா? ஜோதிகளில் பிரகாசிக்கும் சூரியன் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். ம மருந்துக்கள்ல நான் மாரிஷி அப்படின்றத சொல்றாங்க. நட்சத்திரங்கள்ல நிலா அப்படின்றத சொல்றாங்க. சோ இப்ப நம்மள சுத்தி இந்த விஷயங்கள்லாம் இருக்கா? சரிங்களா? அப்ப நம்ம அதெல்லாம் பார்க்கும்போது அதுல என்னவா பகவான் இருக்காங்க? இப்ப நட்சத்திரங்கள்லாம் பார்க்குறோம். அதுல பகவான் எப்படி இருக்காங்க? நிலாவா இருக்காங்க அப்படின்னு. மருந்துக்கள்ல மகரிஷியா இருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம். சரிங்களா? சோ இந்த மாதிரி பகவானோட வைபவங்கள் தான் நம்ம இனி வர ஸ்லோகங்கள்ல பார்க்குறோம். வேதங்கள்ல பகவான் எப்படி இருக்காங்கன்னா, சாம வேதமா இருக்காங்க. சரிங்களா? வேதங்கள். அதுல 4 இருக்கு. அதுல அந்த 4 வேதத்துல சாம வேதமா இருக்காங்க. தேவர்கள்ல வந்துட்டு மன்னன் இந்திரனா இருக்காங்க. நிறைய தேவர்கள் நம்மளுக்கு இருக்காங்களா, 33 தேவர்கள் இருக்காங்க பகவானால படைக்கப்பட்டு. அதுல இந்திரனா பகவான் இருக்காங்க அப்படின்றத பார்க்கிறோம். அது மாதிரி புலன்கள்ல பகவான் வந்து மனம். சரிங்களா? மனமா இருக்காங்க. உயிர்வாழிகள்ல இருக்கிற அந்த உயிர் சக்தி, உணர்வு. சரிங்களா? உயிர். அதுவா இருக்காங்க அப்படின்றத பார்க்கிறோம். அது மாதிரி 11 ருத்ரர்கள்ல சிவபெருமானா இருக்காங்க. சரிங்களா? சங்கரன், சிவபெருமானா இருக்காங்க. பிரம்மா வந்துட்டு உருவாக்குறாங்க இல்லையா? 4 குமாரர்கள். அவங்க 4 பேரும் இது கிரியேஷன்ல ஹெல்ப் பண்ணலன்னு சொன்ன உடனே கோபம் வரும். அப்ப 11 ருத்ரர்கள் வெளில வருவாங்க. அந்த 11 ருத்ரர்கள்ல சங்கரனா, சிவபெருமானா இருக்காங்கன்றத பார்க்கிறோம். சரிங்களா?
ஆக்சுவலாக வந்து சிவபெருமான், சதாசிவன், அவங்க வந்து எங்கன்னா அவங்களோட அபோர்ட் வந்து பிரம்மஜோதியில் எப்பயுமே இருக்கும். எப்பயுமே பகவான், மகாலட்சுமி அம்மா, சிவபெருமான், பார்வதி அம்மா இவங்களோட இடத்துக்கு யாரும் போக முடியாது. அவங்களே தான் இருப்பாங்க. இப்போ இந்திரன் இடத்துக்கு யார் வேணாலும் போகலாம், பிரம்மாவோட இடத்துக்கு யார் வேணாலும் போகலாம். ஆனால் பகவானோட இடம், மகாலட்சுமி அம்மாவோட இடம் இடம் இல்லை, அவங்களாம் அவங்களே தான். சரிங்களா? பகவான், மகாலட்சுமி அம்மா, சிவபெருமான், பார்வதி அம்மா இவங்களாம் அவங்களே தான். சரிங்களா? அப்போ எப்படி வந்து பகவான் வந்து எல்லாருடைய இதயத்திலும் பரமாத்மாவா இருக்காங்க, அவங்களோட விரிவாக்கங்கள் வருதுல்ல, அது மாதிரி சிவபெருமானோட விரிவாக்கங்கள் தான் இந்த 11 ருத்ரர்கள். சரிங்களா? சிவபெருமானோட அம்சம். அதில் சங்கரனா இருக்காங்கன்றத பார்க்குறோம். அப்ப பிரபஞ்சத்தின் தமோகுண அதிகாரியாக விளங்கும் அவர் பரமபுருஷனின் குண அவதாரம் ஆவார். சிவபெருமான் யாரு? அதாவது இந்த குண அவதாரங்கள்ல பிரம்மா, விஷ்ணு, சிவா அப்படின்னு பார்க்குறோமா? பிரம்மா வந்து ரஜகுணத்தோட அதிபதி, பகவான் வந்து சாத்விக குணத்தோட அதிபதி, அதே வந்து சிவபெருமான் தமோ குணத்தோட அதிபதி. தமோ குணம் இல்ல, தமோ குணத்தோட அதிபதி அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அப்ப குணங்களின் அவதாரமா இருக்காங்கன்றதை பார்க்கணும். தேவர்களின் செல்வத்திற்கும் அதிபதியாக விளங்கும் யக்ஷ ராட்சசர்களின் தலைவரான குபேரனும் பரமபுருஷரே அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? யக்ஷ ராட்சசர்கள்ல குபேரனா இருக்காங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கிறோம். அது மாதிரி புரோகிதர்கள்ல தலைவரான பிரகஸ்பதியா இருக்காங்க. சரிங்களா? குருக்கள்ல பிரகஸ்பதியா இருக்காங்க. சேனாதிபதிகள்ல கார்த்திகேயனா இருக்காங்க. நீர்த்தேக்கங்கள் நம்ம நிறைய நீர்த்தேக்கங்கள் பார்க்குறோமா? குளம், ஏரி அதெல்லாம் பார்க்குறோமா? ஆறு, கடல், அதுல சமுத்திரமா பகவான் வந்து இருக்காங்க அப்படின்றத பார்க்குறோம். சரிங்களா? அது மாதிரி மகாரிஷிகள்ல பிருகு ரிஷியா இருக்காங்க அப்படின்னு பார்க்கணும். சப்தங்கள்ல ஓம்காரமா இருக்காங்க. சரிங்களா? ஓம் அப்படின்றது பகவானோட ஒளி வடிவம். யாகங்கள்ல திருநாம ஜபமா இருக்காங்க. இதை நம்ம பார்ப்போம் இல்லைங்களா? யஜ்ஞானாம் ஜப யஜ்ஞோஸ்மி அப்படின்றது. அது மாதிரி யாகங்கள்ல திருநாம ஜபமா நிறைய யாகங்கள்லாம் இருக்கா, அல்ல நாம ஜபம் அத பகவான் இருக்காங்க. அசையாதவற்றில் நான் இமயமலை, அசையாத விஷயங்கள்ல பகவான் வந்து இமயமலையா இருக்காங்க அப்படின்றத பார்க்குறோம். அது மாதிரி எல்லா மரங்கள்லையும் இப்போ மரங்கள்லாம் நம்மளை சுற்றி நிறைய பார்க்குறோமா, அதில் வந்து ஆலமரமா பகவான் இருக்காங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? ரெப்ரசன்ட் பண்ணுறாங்க. தேவ ரிஷிகள்ல நாரதரா இருக்காங்க, கந்தர்வர்கள சித்ராதனா இருக்காங்க, சித்தர்கள்ல கபில முனியா இருக்காங்கன்றத பார்க்குறோம். அஷ்ட சித்திகள்லாம் பயில்ற சித்தர்கள்ல கபிலரா இருக்காங்க. குதிரைகள்ல உச்சேஸ்வரஸா இருக்காங்க அப்படின்றத பார்க்குறோம். யானைகள்ல ஐராவதமா இருக்காங்க அப்படின்றத பார்க்குறோம். யானைகள் நம்ம எலிஃபென்ட்ஸ்லாம் பார்க்குறோமா, அதில் ஐராவதமா பகவான் இருக்காங்க. அப்போ மனிதர்கள்ல பார்த்தோம்னா இப்போ நிறைய மனிதர்கள் பார்க்குறோமா, அதில் மன்னனா இருக்காங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கிறோம். ஆயுதங்கள்ல வஜ்ராயுதமா இருக்காங்க. ஆயுதங்கள்ல நிறைய பார்க்குறோமா, அதுல வஜ்ராயுதம். பசுக்கள்ல சுரபி பசுவா இருக்காங்க. சரிங்களா? இணைவிருத்தியாளர்களில் நான் காமதேவனான மன்மதனாக இருக்காங்கன்றத பார்க்குறோம். அதே மாதிரி சர்ப்பங்கள்ல வாசுகி, அதாவது பூலோக பாம்புகள்ல வாசுகியா இருக்காங்க அப்படின்றத பார்க்குறோம். சரிங்களா? அதே தேவலோக பாம்புகள் பல தலைகளுடைய உள்ள பாம்புகள்ல அனந்தனா இருக்காங்க அப்படின்றத பார்க்குறோம். நீர்வாழிகள்ல வருண தேவனா இருக்காங்க. அது மாதிரி முன்னோர்கள் அப்படின்ற பட்சத்துல அரியமாவா இருக்காங்க. நீதிபதிகள்ல யமன், ஏன்னா சரியா நீதி கொடுக்கறது யாரு? யம தர்மர் தானா, அப்ப யமனா இருக்காங்க அப்படின்றத பார்க்குறோம். ஸோ எல்லா வஸ்துலையும் பகவான் ஊடுருவி இருக்காங்க, எல்லா விஷயங்கள்லையும் பகவான் இருக்காங்க அப்படின்றத நம்ம பார்த்துட்டு வரோம். தைத்திய அசுரர்கள்ல பக்தியில் சிறந்த பிரகலாதரா பகவான் இருக்காங்கன்றத பார்க்குறோம். அது மாதிரி அடக்கி ஆள்றவற்றில் காலம், கண்டிப்பா காலத்தை யாராலையும் வெல்ல முடியாது இல்லைங்களா? அந்தந்த நேரத்துக்கு நமக்கு என்ன கொடுக்கணுமோ அதை கொடுக்கறது காலம்தான். அதுதான் மீடியம். நம்ம நல்லது செஞ்சிருந்தோம்னா நல்ல சந்தோஷங்களை கொண்டு வந்து கொடுக்கும், கெட்டது செஞ்சோம்னா கெட்டதுக்கான கஷ்டங்களை கொண்டு வந்து கொடுக்கும். அது மாதிரி காலத்தை யாராலையும் ஒன்றும் வெல்ல முடியாது இல்லையா? அந்த காலமா பகவான் இருக்காங்க. அடக்கி ஆள்பவற்றில் நான் காலம். மிருகங்கள் அப்படின்னு நம்மளை சுற்றி நிறைய மிருகங்கள் பார்க்குறோமோ, அதில் சிம்ஹமா பகவான் இருக்காங்கன்றத பார்க்குறோம். பறவைகள்ல கருடனா இருக்காங்க அப்படின்றத பார்க்கணும். தூய்மைப்படுத்துவதில் வாயு, ஆயுதம் தரித்தவர்கள் ராமரா இருக்காங்க,
மீன்கள்ல மக்கர மீனா இருக்காங்க. பாயும் நதிகள் நம்மளை சுத்தி நிறைய இந்த உலகத்துல நதிகள்லாம் பார்க்குறோமா? வெறும் இந்த உலகத்துல உள்ள நதிகள் மட்டும் இல்ல, மொத்தமா. அதுல கங்கையா இருக்காங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கிறோம். எல்லா படைப்புகளின் ஆதியும் அந்தமும் நடுவும் நானே. எந்த ஒரு படைப்பா இருந்தாலும் அதுல இந்த 3 அம்சமா பகவான் இருக்காங்க. அப்பனா அந்த படைப்பு முழுக்க அவங்க தான் இருக்காங்க அப்படின்றதான் அர்த்தம். சரிங்களா? ஆரம்பம், நடு, முடிவு எல்லாத்துலயும். அர்ஜுனா, அறிவில் நான் ஆத்மாவை பற்றிய அறிவு அப்படின்றத சொல்றாங்க. அது மாதிரி எங்கேயாவது ஒரு இடத்துல விவாதம் நடக்குது அப்படின்னா அதுல உண்மையா இருக்காங்க. உண்மை தானே ஜெயிக்கும் இல்லையா? உண்மையா இருக்காங்க அப்படின்றத பார்க்குறோம். அது மாதிரி எழுத்துக்கள்ல முதல் எழுத்தாகிய அ. சரிங்களா? எல்லா லாங்குவேஜ்லையுமே சான்ஸ்கிரிட், இங்கிலீஷ், ஹிந்தி, தமிழ் எல்லாத்துலேயும் ஃபர்ஸ்ட் லெட்டர் என்ன? அ இல்லைங்களா? அது மாதிரி அந்த முதல் எழுத்து அதுவா பகவான் இருக்காங்க அப்படின்றத பார்க்குறோம். சரிங்களா? அது மாதிரி கூட்டு சொற்கள்ல துவந்த்வ அப்படின்ற விஷயமா இருக்காங்க. தீராத காலமும் நானே, படைப்பாளிகளின் நான் பிரம்மா. இது அது படைக்கிற விஷயங்கள்ல, ஏன்னா பிரம்மா தானே அந்த செகண்டரி கிரியேஷன், அவங்க தானே பண்றாங்க இல்லையா? ஸோ அந்த வகையில் பிரம்மாவா இருக்க அப்படின்றத சொல்றாங்க. நானே எல்லாவற்றையும் அழிக்கும் மரண உருவமாகவும் பகவான் இருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம். சரிங்களா? அனைத்திற்கும் உற்பத்தியாளனும் அவங்க தான். மரணமும் அவங்க தான், உற்பத்தியாளனும் அவங்க தான். அவங்க கிட்ட தானே எல்லாரும் வெளியில வரோம். திரும்பி எல்லாரும் அவங்க கிட்ட தானே உள்ளார போறோம் இல்லைங்களா? அது மாதிரி பெண்கள் கிட்ட இருக்கிற எந்த குணங்களா இருக்காங்க. சரிங்களா? பெண்கள் என்னென்ன குணங்கள்லாம் இருக்கும்? புகழ், அதிர்ஷ்டம், அழகு, சரிங்களா? அழகிய பேச்சு, ஞாபகம், அதான் ஞாபக சக்தி, அறிவு, உறுதி, பொறுமை, இந்த இந்த குணங்களா இப்ப பெண்கள் கிட்ட அந்த குணங்களா பகவான் இருக்காங்க அப்படின்றத பார்க்கணும். சாமவேத மந்திரங்கள்ல பிருகத் சாமமா பகவான் இருக்காங்க. சரிங்களா? வேதங்கள்ல சாமவேதமா இருக்குன்னு சொன்னாங்களா? அந்த சாமவேத மந்திரங்கள்ல பிருகத் சாமமா இருக்காங்க. இன்டெப்த் எனக்கும் தெரியாதால என்னென்ன மந்திரங்கள் இருக்குன்னு. சரிங்களா? இங்க உள்ளதை நானும் அப்படியே சொல்றேன், பேரட் மாதிரி. கவிதைகள்ல காயத்ரியா இருக்காங்க. மாதங்கள்ல மார்கழியா இருக்காங்க. சரிங்களா? இது நம்ம கேட்டிருப்போம். மாதங்களில் நான் மார்கழி அப்படின்னு பகவான் சொல்றாரு. அது மாதிரி பருவங்கள்ல வசந்த காலமா இருக்காங்க. 4 பருவங்கள்ல வசந்த காலமா பகவான் இருக்காங்க அப்படின்றத பார்க்குறோம். ஏமாற்றுறவங்களுக்கு நடுவுல சூது. சரிங்களா? அதுதானே மெயின் இன்கிரீடியன்ஸ் ஏமாத்துறதுல இல்லைங்களா? அதுவா இருக்காங்க. ஒளிர்பவற்றில் நான் தேஜஸ். ஏதோ ஒன்று பிரகாசமா இருக்குன்னா அது பகவானோட தேஜஸ்லேருந்து வர்றது தான். நானே வெற்றி, நானே தீர தீர செயல், அதாவது ரொம்ப வீரமான செயல். சரிங்களா? நானே பலவான்களின் பலம். யாரோ ஒருத்தவங்க ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காங்கன்னா அந்த பலமா பகவான் இருக்காங்க அப்படின்றத பார்க்குறோம். சரிங்களா? ஸோ எந்த ஒரு விஷயம் இருந்தாலும் அதுல கோர் பாயிண்ட் என்னவோ அந்த கோர் பாயிண்ட் பகவான். ஒருத்தவங்க ரொம்ப பலவானா இருக்காங்க அப்படின்னா அவங்க கிட்ட இருக்கிற பலம் பகவான். மனிதர்கள்கிட்ட திறமையா இருக்காங்க. சரிங்களா? ஒளிர்பவற்றில் அந்த வெளிச்சமா இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி கோர் பாயிண்ட். சரிங்களா? அதுதான் நம்ம பார்த்தோம். விஷ்ணு குலத்தவர்கள் நான் வாசுதேவன் அப்படின்றத சொல்றாங்க. பாண்டவர்கள்ல நான் அர்ஜுனன். பாண்டவர்கள் எடுத்துட்டு அதுல அர்ஜுனனா இருக்காங்க. முனிவர்கள்ல பார்த்தா வியாசரா இருக்காங்க. பெரும் சிந்தனையாளர்கள்ல உஷானா இருக்காங்க அப்படின்றத பார்க்கணும். சரிங்களா? அடக்கி ஆளும் முறைகளில் நான் தண்டனை அப்படின்றத சொல்றாங்க. வெற்றியை நாடுபவர்களில் நான் நீதி, ரகசியங்களில் நான் மௌனம். ரகசியம்னா என்ன? அது மௌனம்ன்றது அது ரகசியம் இல்லைங்களா? யாருக்கும் தெரியாம சீக்ரெட்டா அந்த மௌனமா பகவான் இருக்காங்க. ஞானிகள்ல இருக்கிற ஞானம், ஞான யோகத்தை வளர்த்துக்கிறவங்க கிட்ட என்ன இருக்கும்? ஞானம், நாலேஜ். அந்த நாலேஜா நான் இருக்கேன் அப்படின்றத சொல்றாங்க. மேலும் அர்ஜுனா, இருக்கும் எல்லா உயிர்வாழிகளையும் உற்பத்தி செய்யும் விதையும் நானே. நம்ம எல்லாரும் யார்கிட்டேருந்து தான் வந்திருக்கோம்? பகவான் கிட்டேருந்து தான். அப்போ பகவான் தான் நம்ம எல்லாரையும் உற்பத்தி செய்கிறாங்க. சரிங்களா? நம்ம எல்லாரும் பகவான்கிட்டேருந்து தான் வந்திருக்கோம். அசைபவை மற்றும் அசையாதவற்றில் நான் இன்று இருக்கக்கூடியது ஒன்றும் இல்லை. பகவான் இந்த இடத்துல ரொம்ப அழகா கன்க்ளூட் பண்ணிட்டாங்க. அசையறது அசையாதது என்ன இருக்கோ அது எல்லாத்துலயும் நான் ஊடுருவி இருக்கேன். அது ஒரு முக்கியமான விஷயமா. ஒரு உயிர் வாயினா அந்த உயிர் வாயில உயிர். சரிங்களா? அதே மாதிரி ஒரு இடத்துல வாக்குவாதம் நடக்குது அப்படின்னா அதுல உள்ள உண்மை. அது மாதிரி எல்லாத்துலயும் அசையாததுல இமயமலையா பகவான் இருக்காங்க. சரிங்களா? ஸோ அந்த மாதிரி நான் இன்றி இருக்கக்கூடியது ஒன்றும் இல்லை அப்படின்னு என்ன அர்த்தம்? பகவான் எல்லாத்துலயும் ஊடுருவி இருக்காங்க. இது மாதிரி நிறைய இருக்கா நம்மளை சுத்தி, எல்லாத்துலயும் பகவான் இருக்காங்க அப்படின்றத பார்க்குறோம். எதிரிகளை வெல்வனே, என்னுடைய தெய்வீக தோற்றங்களுக்கு எல்லையே இல்லை.
சரிங்களா? இவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி ஒரு இதுக்கு முடிவுக்கு வர முடியாது. அவ்வளோ வந்து அன்லிமிட்டெட் விஸ்தாரம். சரிங்களா? நான் உன்னிடம் கூறியவை அனைத்தும் எனது விரிவான வைபவங்கள் ஒரு உதாரணமே. ஒரு ஒரு கொஞ்சோண்டு ஒரு பார்ட். சரிங்களா? அவ்வளவுதான். இது மாதிரி நிறைய இருக்கு பகவானோட வைபவங்கள் அப்படின்னு. அப்புறம் இதுல ரொம்ப அழகா சொல்லியிருப்பாங்க. அழகான புகழத்தக்க வைபவங்கள் அனைத்தும் என்னுடைய தேஜஸின் சிறு பொறியிலிருந்து தோன்றியவையே என்பதை அறிவாயாக. அப்படின்னு. ரொம்ப அழகான ஒரு விஷயம் இல்லைங்களா? ஏன்னா பகவான் என்னது பியூரஸ்ட் பார்த்தோம் இல்லைங்களா? யாரெல்லாம் பகவான்கிட்ட பக்தி பண்றாங்களோ அவங்களும் பியூர் ஆவாங்க. நம்ம நேத்திக்கெல்லாம் கூட பார்த்தோம் என்னன்னா, யாரு பக்தி பண்றாங்களோ அவங்களாம் அவங்கள பியூர் ஆக்கும் அப்படின்னு. மாதாஜி தண்ணி எடுத்துக்கிறீங்களா குமுதா மாதாஜி? ஓகேங்க மாதாஜி. தீர்த்தம் எடுத்துக்கோங்க. ஹரே கிருஷ்ணா. சோ அழகான புகழத்தக்க வைபவங்கள் அனைத்தும் என்னுடைய தேஜஸின் சிறு பொறியிலிருந்து தோன்றியவையே அப்படின்றது. சரிங்களா? ஏன்னா நேத்துக்கு நம்ம ஸ்லோகம் பார்த்தோமா, பக்தி பாதையில ஆரம்பத்துல சின்ன சின்ன தவறுகள் இருந்தாலும் அந்த பக்தியில அவங்க ஸ்திரமா இருந்தாங்கன்னா அந்த பக்தி அவங்களை என்ன பண்ணும், நல்ல நிலைக்கு அவங்கள கொண்டு வரும், உத்தமமான மகாத்மாவை கொண்டு வரும்ன்றத பார்த்தோம் இல்லைங்களா? சோ அந்த வகையில உம் பகவான் கிருஷ்ணா அவங்க கிட்ட நம்ம பக்தி அப்படின்றத பண்ணாலே போதும். என்ன ஆகும், நம்ம எவ்வளவு அனர்த்தங்களோட இருந்தாலும் நம்ம பியூரானவங்களா ஆயிடுவோம். அதுதான் நம்ம கண்டிஷன் சொல்லாத லிபரேஷனுக்கு நம்ம தகுதி வந்துடும். நமக்கு பக்தி பண்ணும்போது முக்தி அடைகிற அளவுக்கு நம்மளுக்கு தகுதி வந்துடும். ஸோ அதனால பகவான் வந்து ரொம்ப பியூர். அந்த வகையில எதெல்லாம் அழகானதோ புகழத்தக்க வைபவங்கள் இருக்கோ அதெல்லாம் பகவானோட தேஜஸ்ல இருந்து வந்தது அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அதுதான் நம்ம பார்த்தது. அதுக்கப்புறம் ஆனால் இதனை விவரமாக அறிவதன் தேவை என்ன அர்ஜுனா? லாஸ்ட் ஸ்லோகம் 10th சாப்டர்ல. சரிங்களா? என்னுடைய சிறு அம்சத்தின் மூலமாக நான் இந்த பிரபஞ்சம் முழுவதிலும் புகழ்ந்து அதனை தாங்குகின்றேன் அப்படின்றத பகவான் சொல்றாங்க. அடுத்த அத்தியாயம் 11th சாப்டர் விஸ்வரூப சந்தர்ஷன யோகம். சரிங்களா? பகவானோட ஒரு சின்ன ஒரு தேஜஸ், சரிங்களா, ஒரு பொறி, அதன் மூலியமா என்ன பண்றாங்க, இந்த ஜகத்துல அப்படியே முழுமையா ஊடுருவி இந்த ஜகத்தை அவங்க தாங்குறாங்க அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். என்று சிறு அம்சத்தின் மூலியமாக ஒரு பார்ட் தான். சரிங்களா? அது சிறு அம்சம், பிராக்மெண்டல் பார்ட்னு சொல்லுவாங்க, கொஞ்சோண்டு ஒரு துளி. நான் இந்த பிரபஞ்சம் முழுவதிலும் புகுந்து எல்லாத்துலயும் ஊடுருவி இதனை அதாவது இந்த பிரபஞ்சத்தை தாங்குறாங்க அப்படின்றத பார்க்குறோம். சரிங்களா? அதுதான் அப்ப இந்த ஸ்லோகத்தை பகவான் இந்த உபதேசம் கொடுத்தாங்களா, அர்ஜுனர் கேட்பாங்க, அதை நான் வந்து உங்களோட ரூபத்துல பார்க்கணும். நீங்க இந்த உலகத்துல அந்த உங்களோட அந்த சின்ன சக்தி மூலியமா ஊடுருவி இந்த உலகத்தை தாங்குறீங்க இல்லையா, அந்த நிலையை நான் உங்களோட ரூபமா பார்க்கணும். அப்பதான் பகவான் வந்து விஸ்வரூபத்தை அர்ஜுனருக்கு காமிப்பாங்க. சரிங்களா? அப்ப பகவானுக்கு உள்ளார என்ன தெரியும்னா, இந்த அண்ட சராசரத்துல என்னெல்லாம் இருக்கோ அதெல்லாம் அப்படியே தெரியும். சரிங்களா? அதுதான் 11th சாப்டர். நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். விஸ்வரூப சந்தர்ஷன யோகம் அப்படின்றதான் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தருக்கு நம்மளோட பிரார்த்தனைகள் தெரிவிச்சு நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். ஐ திங்க் குமுதா மாதாஜி வாசிக்கணும். வாசிச்சு கொடுக்குறீங்களா 11th சாப்டர்ல ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் மாதாஜி? ஓகேங்க. வாசிச்சு கொடுங்க. அர்ஜுன மதனு கிரகாய பரமம் சுக்யமத்யாத் வசஞ்சி தம் யத்வதே வதோ தம் வசத்தேன மோகோ அயம் விகதோ மம. அர்ஜுனன் கூறினான், ஆன்மீகம் சம்பந்தமான பரம ரகசியங்களை அன்புடன் எனக்கு வழங்கியுள்ளீர். தங்களது இத்தகு அறிவுரைகளை கேட்டதால் இப்போது எனக்கு மயக்கம் தெளிந்து விட்டது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இவ்வளவு வைபவங்களும் பகவான் ஏன் சொன்னாங்க அப்படின்னா, அவங்களோட இதெல்லாம் உயர்ந்த ரகசியம். சரிங்களா? இப்ப பகவான் சொன்னாங்கல்ல, எல்லாத்துலயும் எப்படிலாம் ஊடுருவி இருக்க, எல்லாத்துலயும் எப்படிலாம் இருக்க அப்படின்றது, அதெல்லாம் ரொம்ப உயர்ந்த விஷயம், ரகசியம். எதனால அப்படின்னா, அர்ஜுனர் கேட்டாங்கல்ல, நான் எப்பயும் உங்களே நினைச்சுக்கிட்டே இருக்கணும் இடையராது, பாக்குறதுல எல்லாம் எனக்கு நீங்களா தெரியணும் அப்படின்னு கேட்டாங்களா. அப்புறம் உங்களை பத்தி கேட்க எனக்கு திகட்டவே இல்லை, கேட்கணும்னே தோணுது அப்படின்ற அந்த ஆசையை வெளிப்படுத்தினாங்களா.
ஸோ அந்த வகையில பகவான் என்ன பண்ணாங்க, அவங்களோட வைபவங்கள் எல்லாம் எதெல்லாம் பார்த்தாலும் அதுலலாம் நான் இருக்கேன் அப்படின்றத ரொம்ப அழகா சொல்லி, நீ எந்த ஒரு விஷயமும் அழகானது உயர்ந்ததா பார்க்குற அதுலலாம் நான் இருக்கேன், நான் இல்லாதது எதுவுமே கிடையாது அர்ஜுனா அப்படின்றத சொல்லியிருந்தாங்கன்றத பார்த்தோம் உபதேசங்கள்ல. சரிங்களா? அதனால தான் அந்த காலத்துலேருந்து எப்பயும் பெரியவங்களாம் என்ன சொல்லுவாங்க, எதையுமே நம்ம டிஸ்ரெஸ்பெக்டே பண்ணக்கூடாது, எந்த பொருளையும் காலால உதைக்கக்கூடாது, அவமரியாதை யாரையும் பண்ணக்கூடாது, இல்லை காலையில தூங்கி வச்சு காலை கீழே வைக்கும்போது கூட பூமாதேவியை வணங்கிட்டு வைக்கணும். ஏன்னா எல்லாத்துலயும் அவங்கெல்லாம் மகானை உணர்ந்தாங்க முன்னோர்கள். சரிங்களா? அப்புறம் தான் காலம் அப்படியே மாற மாற அந்த விஷயம்லாம் நம்மளுக்கு அப்படியே மறந்து போச்சு. மறந்து போச்சுல, கன்வே ஆகலை. இப்போ நல்லபடியாக நமக்கு கன்வே ஆயிருக்கு. அதனால நம்ம என்ன பண்ணணும், எல்லாத்தையுமே வேல்யூ பண்ணணும். சரிங்களா? எல்லாத்துலேயும் பகவான் இருக்காங்க அப்படின்றத உணரணும். ஸோ இப்போ அர்ஜுனர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஆன்மீக சம்பந்தமான பரம ரகசியங்களை, இதெல்லாம் ரொம்ப ரகசியம், உயர்ந்த ரகசியம். சரிங்களா? பகவானோட அப்புலன்சஸை தெரிஞ்சுக்கிறது அப்படின்றது. இப்போ ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்க கிட்ட போயிட்டு உங்களோட அசட்டோட வேல்யூ சொல்லுங்க அப்படின்னு யாராவது சொல்லுவாங்களா? சொல்ல மாட்டாங்க இல்லைங்களா? ரகசியமா வச்சுப்பாங்க. இல்ல இல்ல, எதுக்கு கேக்குறீங்க, ஏன் கேக்குறீங்க அப்படின்லாம் கேட்பாங்க இல்லையா? இங்க பகவான் என்ன பண்ணியிருக்காங்க, 9th சாப்டர் 10th சாப்டர்லாம் அவங்க இந்த ஜட உலகத்தை எப்படிலாம் பிரபஞ்சத்தை பாதுகாக்கிறேன் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அவங்க எல்லாத்துலயும் எப்படிலாம் ஊடுருவி இருக்காங்கன்னு அவங்களோட வைபவங்களை சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அதனால இதெல்லாம் வந்து உயர்ந்த ரகசியம் இதெல்லாம். அன்புடன் எனக்கு வழங்கியுள்ளீர். தங்களது இத்தகைய அறிவுரைகளை கேட்டதால் இப்பொழுது எனது மயக்கம் தெளிந்து விட்டது அப்படின்றத சொல்றாங்க. என்ன மயக்கம் அப்படின்னா, கிருஷ்ணர் வந்து சாதாரண நண்பன், சாதாரண மனிதன் அப்படின்ற மயக்கம் வந்து இப்போ போச்சு. சரிங்களா? அர்ஜுனருக்கு எப்பயுமே பகவான் தான். ஆனா அந்த மயக்கத்தை பகவான் நமக்காக கொடுத்திருந்தாங்களா? இப்ப அர்ஜுனருக்கு இந்த மயக்கம் போயிருக்குன்னா நமக்கும் போயிருக்கணும். சரிங்களா? சுப்ரீம் யாருன்னு இப்ப நம்ம கிட்ட கேட்டா நம்ம ரொம்ப தெளிவா சொல்லணும், பகவான் கிருஷ்ணா அப்படின்னு. எதனால? பரம்பிரம்ம பரந்தாம ஸ்லோகம் நம்ம கேட்டுட்டோம். பகவத்கீதையில பகவானோட உபதேசங்கள்லாம் கேட்டுட்டு இருக்கோம். அது மாதிரி இப்போ இந்த விஷயங்கள்லாம் கேட்டு எல்லாத்துலயும் பகவான் ஊடுருவி இருக்கறனால சாதாரண மனிதனால அப்படிலாம் இருக்க முடியுமா? எல்லாத்துலயும் ஊடுருவி இருக்க முடியுமா? முடியாது இல்லைங்களா? ரொம்ப நம்மலாம் வந்து லிமிட்டெடு, ரொம்ப லிமிட்டெடு. பகவான் ரொம்ப அன்லிமிட்டெட். ஸோ அந்த வகையில நமக்கும் அந்த மயக்கம் அப்படின்றது போகணும். பகவான் தான் சுப்ரீம்ன்றத ரொம்ப அழகா ஏத்துக்கணும். கிருஷ்ணரின் தெய்வீக தன்மை புரிந்து கொண்டார் அர்ஜுனர், நம்பலும். அவரே அனைத்திற்கும் மூலம், நமக்கும். அனைவரின் இதயங்களிலும் வீற்றிருக்கும் பரமாத்மா, நமக்கும். சரிங்களா? இந்த இந்த புரிதல்ல நமக்கும் வரணும். மத் அனுக்கிரக ஆய அப்படின்னு கிருஷ்ணரை ஒருவர் அவருடைய அனுகிரகத்தாலேயே புரிந்து கொள்ள முடியும். நமக்கு பகவானோட அனுகிரகம் கிடைச்சிருக்கு, பரிபூர்ணமா கிடைச்சிருக்கு, எந்த குறையும் இல்லாம. அதனாலதான் மானஃபைட் பரம்பராவில் நம்ம பகவத்கீதையை நல்லபடியா கேட்கிறோம். நம்ம இனிமேல் செய்ய வேண்டியது என்னன்னா, நல்லபடியா சாண்டிங் பண்ணி பகவானை ப்ளீஸ் பண்ணணும் பரம்பரையிலிருந்து. 11.2 ஸ்லோகம் ருக்மிணி மாதாஜி வாசிக்கணும்னு நினைக்கிறேன். வாசிச்சு கொடுக்குறீங்களா மாதாஜி? வாசிக்கிறேன் மாதாஜி. வாசிச்சு கொடுக்குறேன். ஹரே கிருஷ்ணா. एवम् एतत् यदा त्वम् आत्मानं परमेश्वर द्रष्टुम् इच्छामि ते रूपम् ऐश्वरं पुरुषोत्तमः. உத்தம புருஷரே, உன்னத உறவே, நான் தங்களுடைய உண்மை நிலையில் என் முன் காண்கின்றேன் என்ற போதிலும் தங்களை பற்றி தாங்களே விளக்கியபடி இந்த பிரபஞ்ச தோற்றத்திற்குள் தாங்கள் எவ்வாறு உட்புகுந்து உள்ளீர் என்பதை நான் விரும்புகின்றேன். உமது அந்த ஐஸ்வர்ய ரூபத்தினை காண நான் ஆவலுடன் உள்ளேன். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரி போல். ஸோ செகண்ட் ஸ்லோகத்துல என்ன நம்ம பார்க்குறோம் அப்படின்னா, தாமரை கண்களை உடையவரே, ஒவ்வொரு உயிர்வாழியின் தோற்றமும் மற்றும் மறைவினையும் பற்றி உம்மிடமிருந்து விவரமாக கேட்ட நான். சரிங்களா? இது வரைக்கும் பகவான் உபதேசங்கள் கொடுத்தாங்களா, ஆதி அந்தம் எல்லாம் நான் தான் அப்படின்றதெல்லாம் பகவான் ரொம்ப அழகா அவங்களோட சுப்ரீமஸே சொல்லிட்டு இருந்தாங்கன்றத பார்த்தோம் உபதேசங்கள்ல. தற்போது உமது அழிவற்ற பெருமைகளை உணர்ந்துள்ளேன். பகவானோட ஆப்புலன்ஸ் எல்லாம் இப்போ அவங்க நல்லபடியா தெரிஞ்சிருக்காங்க. கிருஷ்ணரே புருஷோத்தமரான முழு முதற் கடவுள் அப்படின்றதுல ரொம்ப தெளிவா இப்ப அர்ஜுனருக்கு புரிதல் ஏற்பட்டிருக்கு. அர்ஜுனருக்கு ஆல்ரெடி இருக்கு, நமக்கு ஏற்படணுன்றதுக்காக. சரிங்களா? அப்ப இங்க சொல்றாங்க, உத்தம புருஷரே, உன்னத உருவே. எவ்வளவு அழகா அவங்க வந்துட்டு, நம்மளாம் குழந்தைங்களை அப்படிதானே நம்ம வந்து இது பண்ணுவோம் இல்லையா? அவங்கள வந்து ப்ளீஸ் பண்ணுவோம். அந்த மாதிரி
அழகா உத்தம புருஷரே உன்னத உருவே ரொம்ப அழகா இருக்கும் ஸ்லோகங்கள் எல்லாம் வந்து பகவான குளோரிஃபை பண்ற மாதிரி ஹரிபோல். நான் தங்களை தங்களுடைய உண்மை நிலையில் என் முன் காண்கின்றேன் என்ற போதிலும், இது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம். உண்மையான நிலை, அதாவது பகவான் சர்வகாரண காரணம்ன்றோமா, அந்த வகையில பகவானோட ஒரிஜினல் ரூபம் என்ன அப்படின்னா பகவான் கிருஷ்ணரா இருக்காங்க. சரிங்களா? அதை இங்க சொல்றாங்க அர்ஜுனர். நான் தங்களை தங்களுடைய உண்மை நிலையில் என் முன் காண்கின்றேன், கிருஷ்ணரா, ஸ்வயம் கிருஷ்ணரா என்ற போதிலும் தங்களை பற்றி தாங்களே விளக்கியபடி, எல்லாத்துலயும் இப்போ ஊடுருவி இருக்கேன்னு பகவான் சொன்னாங்களா, நீங்க சொன்னபடியே இந்த பிரபஞ்ச தோற்றத்துக்குள் தாங்கள் எவ்வாறு உட்புகுந்துள்ளீர் என்பதை நான் காண விரும்புகின்றேன். கேட்டுட்டேன், இப்போ எனக்கு பார்க்கணும் அப்படின்றத சொல்றாங்க. உமது அந்த ஐஸ்வர்ய ரூபத்தினை காண நான் ஆவலுடன் உள்ளேன். நீங்க எல்லாத்துலயும் உட்புகுந்திருக்கிற அந்த ரூபத்தை ரூபத்தின் வடிவில் நான் பார்க்கணும் அப்படின்றத சொல்றாங்க. ஸோ இதுல வந்து அர்ஜுனருக்கு ஏதாவது சந்தேகம் இருக்கா அப்படின்னா இல்லை. சரிங்களா? பரமேஸ்வரா புருஷோத்தமான மகான் வந்து அவங்க வந்து கூப்பிடுறாங்க. சந்தேகம் ஏதாவது இருக்கான்னா இல்லை. எதுக்காக இதெல்லாம் கேட்குறாங்க அப்படின்னா, கிருஷ்ணன் தெய்வீக தன்மை அனைவருக்கும் நிலைநாட்டுறதுக்கு. சரிங்களா? பகவானை பற்றி எல்லாரும் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக, மற்றவர்களிடம் நம்பிக்கை கொடுக்கறதுக்காக, எதிர்காலத்தில் அளவுகளை நிர்ணயிப்பதற்காக, கிருஷ்ணரின் கூற்றை நிரூபிக்கவும் அப்படின்னு. சரிங்களா? இப்போ பகவான் சொன்னதை விஸ்வரூபத்தை மூலமா காமிக்கும்போது எல்லாரும் அதை ஏற்றுப்பாங்க இல்லைங்களா? அதுதான், அதான் நம்பிக்கை இல்லாதவங்களாம். டிவோட்டிஸ்க்கு அதெல்லாம் தேவையே இல்லை. அவங்க நல்லபடியாக கிருஷ்ணாவுக்கு நல்லபடியாக பக்தி பண்ணுவாங்க. அவங்களோட பாதை ரொம்ப தெளிவாக இருக்கு. இப்போ யாருக்கு அந்த ரியலைசேஷன் இல்லையோ அவங்களுக்கு இதெல்லாம் தேவைப்படுது புரிதலுக்காக. சரிங்களா? ஸ்ரீவித்யா மாதாஜி வாசிச்சு தரீங்களா? 11.4 ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஜானகிராமன் பிரபுஜி வாசிச்சு கொடுக்குறீங்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸ்ரீவித்யா மாதாஜி வாசிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கம்ஃபர்டபுளா இருக்கீங்களா மாதாஜி? சிரமம்? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அவசியம். द्रष्टुमित् प्रभो योगेश्वर ततो मे त्वं दर्श्यात्मानभयम्. உமது விஸ்வரூபத்தை என்னால் பார்க்க முடியும் என்றும் தாங்கள் நினைத்தால் எம்பெருமானே, எல்லா யோக சக்திகளின் இறைவனே, அந்த எல்லையற்ற விஸ்வரூபத்தை எனக்கு காட்டி அருளும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இதுதான் இந்த ஹம்பிள்னஸ் அப்படின்றது. ஹரிபல் மாதாஜி. விஸ்வரூபத்தை என்னால் பார்க்க முடியும் என்று தாங்கள் நினைத்தால், எனக்கு வேணும் காமிங்க அப்படிலாம் இல்லை. சரிங்களா? நீங்க நான் பார்க்க முடியும் நீங்க நினைச்சா, உங்களோட விருப்பத்தின்படி. அதுதான் ஹம்பிள்னஸ். ஒரு டிவோட்டி இந்த நிலையில தான் இருக்கணும். சரிங்களா? நமக்கு அந்த தகுதி இருக்கா அப்படின்னு நம்மளே வந்துட்டு இது பண்ணிக்க கூடாது. பகவான் சீனியர் டிவோட்டிஸ் அதை நம்மகிட்ட பார்த்து சொல்லணும். சரிங்களா? எம்பெருமானே, எல்லா யோக சக்தியில் நிறைவனே, அந்த எல்லையற்ற விஸ்வரூபத்தை எனக்கு காட்டி அருளவும் அப்படின்றத அர்ஜுனர் கேட்குறாங்கன்றத பார்க்குறோம். சரிங்களா? திறன், வலிமை மற்றும் சக்தி உடையவர், எல்லையற்றவர் என்ற போதிலும் கருணையினால் அவரே விரும்பினால் வெளிக்காட்ட முடியும் பகவான். சரிங்களா? அவங்களோட விருப்பத்தின்படி தான் எல்லாமே நடக்கும், பகவானோட ஓன்வில்ல. அந்த வகையில் அர்ஜுனோட ப்ரேயர்ஸும் இருக்கு. கிருஷ்ணவனில் பூர்ணமாக சரணடைந்து பக்தி தொழில் ஒருவன் ஈடுபடாத வரையில் தன்னை வெளிப்படுத்துவதற்கான அவசியம் கிருஷ்ணருக்கு இல்லை. கண்டிப்பா. சரிங்களா? யார் ஒருத்தவங்க பக்தி பாதைக்கு வந்து பகவான்கிட்ட பக்தி பண்றாங்களோ அவங்க கிட்ட பகவான் என்ன பண்ணுவாங்க, தன்னை வெளிப்படுத்துவாங்க. நம்ம நிறைய இடத்துல பார்த்துருக்கோம், யார் எந்த வகையில பகவான்கிட்ட சரணாகதி பண்றாங்களோ அந்த அளவுக்கு பகவான் அவங்களுக்கு அனுகிரகம் பண்றாங்க அப்படின்னு. தேவர்கள் மூலியமா ஆப்புலன்ஸ் தான் வேணும்னு கேட்டோம்னா அதை மட்டும் கொடுப்பாங்க. சரிங்களா? பிரம்மஜோதி அடைஞ்சா போதும் அப்படின்னு விரும்பினா அதை மட்டும் கொடுப்பாங்க. அதே பகவான அந்த உறவின் மூலியமா, வாத்சல்ய ரசம், மாதுரை ரசம், சாக்கி ரசத்தின் மூலியமா வழிபாடு பண்றவங்களுக்கு அந்த உறவின் மூலியமா அவங்க என்ன பண்ணுவாங்க, தன்னோட அன்பை வெளிப்படுத்துவாங்க. சரிங்களா? ஸோ அந்த வகையில இப்ப அந்த மாதிரி விருப்பம் இல்லாம சரணாகதி பண்ணாதவங்க கிட்ட பகவான் என்ன பண்ண மாட்டாங்க, ரெசிப்ரோகேட் பண்ண மாட்டாங்கன்றத பார்க்கணும். சரிங்களா? ஆக நம்மளுக்கு ஒரே ஒரு விஷயம்தான், விருப்பம் இருக்கணும், நல்ல ஆசை இருக்கும். நம்ம எல்லாருக்கும் நிறைய ஆசை இருக்கும், ஆசைக்கு பஞ்சமே இருக்காது. ஆனா நம்மளோட ஆசை வந்து ரொம்ப உயர்ந்த விஷயமா இருக்கான்னு பார்க்கணும். அதுதான். சரிங்களா? ஜட உலக விஷயங்கள் இல்லாமல் பகவானா இருக்கணும். அதுதான். எல்லையற்ற நபர் தன்னை
தன்னைத்தானே வெளிப்படுத்தும் போது அத்தகைய எல்லையற்ற கருணையினால் அவரது எல்லையற்ற தன்மையை புரிந்து கொள்ள முடியும். பிரபுபாதர் இந்த இதை வந்து சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இப்போ வந்து 11.5 ஸ்லோகம் ஜானகிராமன் பிரபுஜி வாசிச்சு தரீங்களா? பிரபுஜி இல்லைன்னு நினைக்கிறாங்க. ஓகே, இப்போ குமுதா மாதாஜி வாசிக்கிறீங்களா மாதாஜி? சரிங்க மாதாஜி. ஸ்ரீ படிக வானுவாஷ பஷ்யமே பார்த்த ரூபாணி சதசோ அத சகஸ்ரஸ்த நானாவிதா நாதவிதானி திவ்யானி நானாவ வர்ணாகிருதினி புருஷோத்தமரான முழு முதற்கடவுள் கூறினார், பிருதாவின் மகனே, என் அன்பு அர்ஜுனா, இலட்சக்கணக்கான வடிவில் பலதரப்பட்ட நிறத்துடன் தோன்றும் எனது பலவகையான திவ்ய ரூபத்தினை, எனது வைபவத்தினை இப்போது காண்பாயாக. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்ப வந்து எக்ஸ்பிளைன் பண்றாங்க. சரிங்களா? அவங்களோட விஸ்வரூபம் எப்படி இருக்குன்னா, லட்சக்கணக்கான வடிவில் பலதரப்பட்ட நிறத்தோட இருக்கும். சரிங்களா? நிறைய வடிவம். ஏன்னா தேவர்களோட தலையெல்லாம் அப்படியே அவங்களோட அந்த விஸ்வரூபத்துல பார்க்க முடியும். இந்த இதுல பாக்குறோம் பாருங்க, அந்த மாதிரி. அதே மாதிரி நல்ல இந்த மாதிரி. சரிங்களா? பலதரப்பட்ட வடிவத்துல நிறத்துல. சரிங்களா? பகவானோட திவ்ய ரூபத்தை அர்ஜுனன் வந்து பார்ப்பாங்க அப்படின்றத சொல்றாங்க. சரிங்களா? அதான் நம்ம இங்க பாக்குறது. அடுத்தது 11.6 ஸ்லோகம் ருக்மிணி மாதாஜி வாசிச்சு கொடுக்குறீங்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சாரி, கூடும்போது பிரபுஜி சாரி எல்லாம் சொல்லவே கூடாது பிரபுஜி. பஷ்யாதித்யான் வசுன்ருத் ராணஷ் வினவ் மருதஸ்ததா பகுனியத் துஷ்ட குர்வாணி பஷ்யாஸ் சர்யானி பாடுகிறா. பாரதர்களில் சிறந்தவனே, ஆதித்யர்கள், வசுக்கள், ருத்ரர்கள், அஸ்வினி குமாரர்கள் மற்றும் இதர தேவர்கள் அனைவரும் இங்கே பார். இதற்கு முன்பு யாரும் கண்டிராத கேட்டிராத பல ஆச்சரியமான விஷயங்களையும் பார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரபுஜி பிரபுஜி. இப்ப பகவானோட அந்த விஸ்வரூபத்துல என்னென்னலாம் இருக்கும் அப்படின்றத பகவான் சொல்றாங்க. ஆதித்யர்கள், சரிங்களா, வசுக்கள், ருத்ரர்கள், 12 ஆதித்யர்கள், 8 வசுக்கள், 11 ருத்ரர்கள், 2 அஸ்வினி குமாரர்கள், இதர தேவதைகள், இவங்க எல்லாம் வந்து பகவானோட அந்த ரூபத்துல இருக்காங்க. இதர தேவதைகள்ன்றதுல 33 கோடி தேவர்கள் வந்துருவாங்க. சரிங்களா? இதுக்கு முன்பு யாரும் கண்டிராத கேட்டிராத பல ஆச்சரியமான விஷயங்களையும் நீ வந்து பாரு அப்படின்றத அர்ஜுனருக்கு சொல்றாங்கன்றத பாக்குறோம். ருக்மிணி மாதாஜி வாசிச்சு கொடுக்குறீங்களா? 11.7 ஸ்லோகம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. வாசிச்சு கொடுங்க மாதாஜி. இஹைகஸ்தம் ஜகத் கிருஸ்தனம் பஷ்யாத்ய சுச்சராச்சரம் மம தேஹே குடாகேஷ யச் சான்யத் திருஷ்டும் இச்சசி. அர்ஜுனா, நீ பார்க்க விரும்புபவை அனைத்தையும் எனது இந்த உடலில் உடனடியாக பார். இப்போது நீ விரும்புபவை மட்டுமின்றி எதிர்காலத்தில் நீ எதையெல்லாம் காண விரும்புவாயோ அவை அனைத்தையும் இந்த விஸ்வரூபம் உனக்கு காட்டும். அசைக்கின்றவை அசையாதவை அனைத்தும் ஒரே இடத்தில் இங்கே முழுமையாக உள்ளன. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இப்ப அர்ஜுனர்கிட்ட பகவான் வந்து உபதேசம் கொடுக்குறாங்க. நீ என்ன பார்க்கணும், பகவான் டிவோட்டிஸ்க்கு என்ன விருப்பமோ அதை பகவான் அப்படியே நிறைவேற்றுவாங்க. சரிங்களா? அவங்களோட வைபவங்களை சொல்லு அப்படின்னாங்க. பகவான் அழகா சொன்னாங்க. இப்ப அந்த வைபவங்கள்ல சொன்ன மாதிரி அது ஒன்று ரூபத்துல நான் உங்க ரூபத்துல பார்க்கணும். சரி, ஓகே, இதோ அப்படின்ட்டு என்ன பண்ணாங்க, என்னது இந்த உடலில் உடனடியாக பார், நீ என்னெல்லாம் பார்க்கணும்னு விருப்பப்பட்டு அதெல்லாம் பார் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நீ விரும்புவது மட்டும் இல்லை, நீ விரும்பினது மட்டும் இல்லை, எல்லாமே. சரிங்களா? அதாவது எதிர்காலத்துல என்ன நடக்க போகுது அதெல்லாம் கூட உன்னால இதுல பார்க்க முடியும் அப்படின்றத சொல்றாங்க. சரிங்களா? எல்லாத்தையும் அசையறது அசையாதது இந்த ஜட உலகத்துல என்னென்னலாம் இருக்கோ அத்தனையும், சரிங்களா, ஒரே இடத்தில் இங்கே முழுமையாக உள்ளன அப்படின்றத அர்ஜுனர்கிட்ட சொல்றாங்க. அதுவும் என்னது, ஜட உலகங்கள்ல இருக்கிற எல்லா விஷயமும். சரிங்களா? நம்ம உடனே நினைச்சிடக்கூடாது நம்ம இருக்கிற இந்த பூமியில உள்ளது மட்டும்தான். ஜட உலகத்துல என்னென்னலாம் இருக்கோ அத்தனையும் அது எல்லாத்தையும் என்னோட ஒரு திருமேனியில உன்னால பார்க்க முடியும் அப்படின்றத சொல்றாங்க பகவான். அனைத்தையும் விஸ்வரூபம் உனக்கு காட்டும் இது நம்ம அந்த இதுல பார்த்தோம் இல்லைங்களா? அதுதான்.
கிருஷ்ணனுடைய கருணையினால் அசாத்தியமானவையும் சாத்தியமாகும். இது கூட ரொம்ப நல்ல ஒரு விஷயம். நம்மளோட கர்மா வந்து யாராலையும் மாற்ற முடியாது. சரிங்களா? இப்போ நம்ம வந்துட்டு கர்மா பண்ணியிருக்கோம். அது வந்து மாற்றணும் அப்படின்னா அது பகவானால் மட்டும்தான் முடியும். சரிங்களா? அந்த அளவுக்கு பகவானுக்கு அந்த வல்லமை, அவங்களோட சுப்ரீமசி. தெய்வீகமானவங்க, உயர்ந்தவங்க. கிருஷ்ணரோட கருணையினால் அசாத்தியமானவைகளும் சாத்தியமாகும் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அடுத்தது 11.8 ஸ்லோகத்திலேருந்து நம்ம மகானோட அனுகிரகத்துல நாளைக்கு நம்ம பார்க்கலாம். வாஞ்சா கல்பதருப்பஷ்ய கிருபா சிந்து பையவச்ச பதிதானாம் பாவனேப வைஷ்ணவேபியோ நம நமः. அனந்த கோடி வைஷ்ணவத்துக்கு ஜெய். ஸ்ரீல பிரபாத்க்கு ஜெய். ஹரே கிருஷ்ணா, ஹரி போல்.